எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஒரு 100 கிராம் அளவுக்கு இஞ்சி வந்துட்டு எடுத்து வச்சுருக்காங்க. அதே அளவுக்கு 100 கிராம் அளவு பூண்டு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துட்டேன். இல்லை 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துக்கலாங்க. அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இதோட பால் மட்டும்தான் நமக்கு தேவை. இந்த பால் எல்லாத்தையும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு தடவை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இன்னொரு தடவையும் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. செகண்ட் டைமு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த தண்ணியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பால் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கேஸ் ஸ்டவ்வில் எடுத்து வச்சிடலாம். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் எடுத்து வச்சதுக்கப்புறம் அடுப்பு கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா கிண்டி விடுங்க. அடியில் பத்து பிடிக்கும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், கிண்ட நல்ல நுர பொங்கி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வரணும். முன்னாடி இருந்ததோட கொஞ்சம் நல்லாவே திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சுக்கு சேர்த்துக்கலாம். வாசனைக்கு 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் ஈவனாக இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்து இனிப்புக்கு கொஞ்சம் வெல்லம் சேர்த்துருக்காங்க. சேர்த்ததுக்கப்புறம் ஈவனாக இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடலாம். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் இந்த கலர் ஓரளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆகி வருங்க. இப்போ பாருங்கள், முன்னாடி இருந்ததோட கலர் சேஞ்ச் ஆகிருச்சு. முன்னாடி இருந்ததோட நல்லாவே கெட்டியாயிடுச்சு. இந்த ட்ரிங்க் நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, இப்போ கிளைமேட் ரொம்ப சேஞ்சாக இருக்கனால வீட்டில் இருமல் சளி எல்லாம் இருக்கும் இல்லைங்க. அப்படி இருக்கிற இதில் இந்த ட்ரிங்க் குடிங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது ஒரு அரை டம்ளர் நம்ம ரெடி பண்ண ட்ரிங்க்கும் பாலும் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நம்ம பெரியவங்களாக இருந்தால் நம்ம டைரெக்டாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கதை சாப்பிட்லாங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நான் சொல்லி கொடுத்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற உங்கள் எல்லாத்துக்கும் தேங்க்யூ.